செல்வன் 2ஆம் அத்தியாயம். தலைப்பு: வாழ்க்கடியான் நம்பி. வந்தியத்தேவன் ஏரிக்கரையிலேருந்து நகர கோயில் பக்கத்தில் வந்துட்டாங்க. அந்த கோவிலில் திருமஞ்சளா திருவிழா நடந்துட்டு இருக்கு. அந்த கோயிலை சுற்றி ஒரு பக்கம் பழங்கள் விற்கிறாங்க, ஒரு பக்கம் பூக்கள் விற்கிறாங்க, ஒரு பக்கம் ஜோசியம் கொடுக்குறாங்க. அந்த இடமே ரொம்ப கோலாகமாக இருந்துச்சு. ஒரு இடத்துல எல்லாம் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே 3 பேர் சண்டை போட்டு இருந்தாங்க. ரொம்ப சத்தமாக இருந்துச்சு. அப்போது வந்தியத்தேவன் அந்த சத்தாடி கேட்டுட்டு இல்லையே ஓரமாக நிப்பாட்டிட்டு கூட்டத்தை விளக்கிட்டு சண்டையை பார்க்க போகிறான். அங்கே 3 பேர் சண்டை போட்டுருந்தாங்க. ஒருத்தர் ஆழ்வார்க்கடியான் நம்பி, ஒருத்தர் சிவபக்தர், இன்னொருத்தர் அத்வைதி. அத்வைதினா எல்லாமே பல பிரம்மாவை சொல்றவர். நம்பி பெருமாள் பெரிய தெய்வம்னு சொல்கிறாங்க. சிவபக்தர் சிவன் பெரிய சொல்கிறாங்க. எல்லாமே. இன்னொருத்தர் ஏன்பா சண்டை போடுறீங்கன்னு கேட்குறாரு. எல்லாம் ஒரே தெய்வம் தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த ஆழ்வார்க்கடியான் கையில் உள்ள தடியை வச்சு எல்லாரையும் அடிக்க போகிறார். இதை பார்த்து வந்தியத்தேவனுக்கு கோபம் வருது. இந்த தடியால் அந்த நம்பியே அடிக்கலான்னு தோணுது. பிரச்சனைக்கும் போகக்கூட ஞாபகம் வந்துச்சு. ஆனால் சண்டையே விளைக்கவில்லைன்னு வந்தியத்தேவனுக்கு தோணுச்சு. உடனே வந்தியத்தேவன் கூட்டத்தை விளைச்சிட்டு ஏன்பா சண்டை போட்டீங்க கேட்குறான். சண்டை போடுறதுன்னா சீலத்தில் போய் சண்டை போடுங்கன்னு வருவான். நம்பி வந்தியத்தேவன் பார்த்து யார் பேர புதுசாக இருக்கன்னு பார்த்தான். யார்ப்பா நீ புதுசாக இருக்கேன்னு கேட்டார். இந்த கூட்டத்தோட எல்லாரும் நீ தான் பாத்துக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்கிறாங்க. உடனே வந்தியத்தேவன் சொல்கிறான், நேற்றுக்கு வைகுண்டத்துக்கு போனேன். அங்கே என்ன சொன்னாங்கன்னா அரியும் சிறுவனும் ஒன்று, இதை அரியாவதுல மயிர மண் அப்படின்னு சொல்லி என் கையில் மண் கொடுத்தாங்கன்னு அவன் கையில் வச்சிருந்த மண்ணை அவன் மேலே போட்டான். உடனே கூட்டத்தில் உள்ள எல்லாரும் மண்ணை எடுத்து அவங்க மேலே வீச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆழ்வார்க்கடியானுக்கு கோவம் வந்துடுச்சு. கையிலோட தடி வச்சு எல்லாரையும் அடிக்க போறார். அந்த சமயத்தில் பழுவற்று புகழை பாடிக்கிட்டு அவர் வரான்னு அறிவிப்பு ஒழிச்சுது. படை பழிபாரங்களோட அன்னை மீந்து அமர்ந்து பழுவேட்டையார் வந்துட்டு இருக்காள். வந்தியத்தேவன் பழுவேட்டையாராக பாட்டிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி ஒரு 3 பல்லக்கு வந்துட்டு இருந்துச்சு. வந்தியத்தேவன் அந்த பல்லக்கில் யார் இருப்பான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு சிவந்த நல்ல முழக்கை அந்த பல்லக்க விளக்குது. ஒரு அழகான முகம் தெரியுது. ஆனாலும் அந்த முகம் அவனுக்கு குழப்பத்தை கொளுத்துச்சு. பல்லக்கில் இருக்கிற உருவம் ஆணி கட்டி பல்லக்கம் முடிச்சு. வந்தியத்தேவன் பக்கத்தில் ஒரு மாத்து மேலே ஆழ்வார்க்கடியான் பல்லக்கில் உள்ள அந்த உருவத்தை பார்த்து முழிச்சிட்டு இருந்தார். வந்தியத்தேவன் மனதில் திகைப்பும் குழப்பமும் ஏற்பட்டுச்சு. அடுத்தது என்னெல்லாம் நடக்கும்னு அடுத்த பதிவில் பார்க்கலாம்.